நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா பைரோ பிராண்ட்ல இருந்து டென்டா பைட்ஸ். இது வந்து ஒரு சூ ஸ்டிக். இது ஸ்பெசிஃபிக்கா எது கொடுக்குறதுன்னு பாத்தீங்கன்னா உங்க டாக்ஸோட பல்லு வந்து வீக்கா இருக்கு, இல்ல உங்க டாக்ஸோட வாயில இருந்து ஒரு பேட் ஸ்மெல் வருது அப்படின்னா தாராளமா நீங்க இந்த ப்ராடக்ட் ப்ரிஃபர் பண்ணலாம். இதுல புரோட்டீன் வந்து 16%, ஃபைபர் வந்து 8% கொடுத்திருக்காங்க. இதோட நெட் வெயிட் பாத்தீங்கன்னா 125 கிராம்ஸ் அண்ட் இதோட பிரைசிங் வந்து 150 rupees. இதுக்கு முன்னால வந்து நம்ம சிக்கன் ஃபிளேவர்ல பாத்திருந்தோம், இப்போ வந்து ஃபிஷ் அண்ட் பொட்டேட்டோ ஃபிளேவர்லயும் போட்டிருக்காங்க. இந்த சூ ஸ்டிக் டாக்ஸ் கொடுக்கறனால உங்க டாக்ஸோட ஃபர் நல்லா இருக்குமா, ஸ்கின் நல்லா இருக்குமா, போன்ஸ் நல்லா இருக்குமா, பல்லு நல்லா இருக்குமா, அவங்களோட இம்யூன் சிஸ்டம் வந்து பயங்கரமா கூடுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அவங்களோட டைஜஷனுக்குமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டோட பேரே பைரோனால நம்ம ரெண்டு பைரோக்கு தான் இந்த ப்ராடக்ட் நம்ம இப்ப கொடுக்க போறோம். பேக்கிங் பாக்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். 125 கிராம்ஸ்க்கு 4 ஸ்டிக் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இப்ப பெரிய பைரோவுக்கு கொடுப்போம். குட் பாய். இப்ப குட்டி பைரோவுக்கு இது வந்து ஒரு லாங் லாஸ்டிங் ப்ராடக்ட், அதனால டாக்ஸ் வந்து ரொம்ப நேரம் சூ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ப்ராடக்ட் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கு. நீங்களுமே உங்க டாக்ஸ் கொடுக்குறீங்க, தாராளமா கொடுங்க. நம்ம அடுத்த வீடியோல பாப்போம்.